வணக்கம் காய்ஸ். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா வில்லேஜ் ஃபார்மர் யூடியூப் சேனலுக்கு வந்து கேள்விப்பட்டிருக்கேன். விவசாய சேனல்ல அது ஒரு குறிப்பிடத்தக்க இடத்த பிடிச்சிருக்கு. அவங்களுடைய ஃபார்முக்கு வந்திருக்கிறோம். அவங்க ஃபார்ம் வந்துட்டு அவர் ஒரு ஜல்லிக்கட்டு காளை வச்சுருக்காரு. அந்த ஜல்லிக்கட்டு காளையை இப்போ இன்டர்வியூ எடுக்க போகிறோம். அவர் வந்து பண்ணையில் தான் இருக்கிறாரு. அவர் மாட்டுக்கு தீவனம் இருக்குது, அதெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. நம்ம போயிட்டு நேரடியாக அவரை வீடியோ எடுத்து என்னென்னு வீடியோ எடுத்து அந்த காளையை ஜல்லிக்கட்டு காளையாக போடுவோம். வாங்க போய் அந்த ஜல்லிக்கட்டு காளையை பார்க்கலாம். இப்போ அவங்க பண்ண ஓரத்துக்கு வந்துட்டால் அங்கே பாருங்கள், தூரத்தில் அவங்களுடைய ஜல்லிக்கட்டு காளை செவலை கட்டியிருக்காங்க பாருங்கள். இல்லை கோழிலாம் இருக்குது. தீவனம் நின்றுட்டுருக்கு. அப்புறம் அவர் வில்லேஜ் ஃபார்மர் அவர் சேனலோட ஓனர் அவர் அங்கே பண்ண வரமா நின்றுட்டுருக்காரு. அவர்கிட்ட நம்ம போயிட்டு இப்போ பேட்டி எடுக்க போகிறோம். வாங்க கிட்ட போவோம். இப்போ அவரை மீட் பண்ண போகிறோம். பார்க்கலாம்ண்ணா. வணக்கண்ணா. வணக்கம் பிரதர். நான் வந்து வில்லேஜ் ஃபார்மர் சேனலில் பேட்டி எடுக்கணும் வந்தேன். அவரோட அவரை வந்து பார்க்க முடியல. இப்போ வந்து அவங்களோட காளையை பற்றி, ஜல்லிக்கட்டு காளையை பற்றி பேட்டி எடுக்கலாம்னு வந்திருக்கோம். அதை பற்றி கொஞ்சம் விரிவாக கொஞ்சம் சொல்லுங்கண்ணா. உங்களை பற்றி சொல்லிவிட்டு அவர் சொல்லுங்கண்ணா. அனைவருக்கும் வணக்கம். என்னோடய பேர் பார்த்தீங்கன்னா பழனிசாமி. நான் வந்து அரியலூர் மாவட்டம் கள்ளக்குடிங்கிற கிராமத்தில் வசிக்கிறேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நான் ஜல்லிக்கட்டு மாடு வந்து ஒரு 3 வருஷமாக வச்சுருக்கிறேன். நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஜல்லிக்கட்டு மேலே உள்ள ஆர்வத்தில் ஒரு கன்றுக்குட்டியாக வாங்கினேங்க. ஒரு 10,000 ஒரு கன்றுக்குட்டியாக வாங்கினேன். அந்த கன்றுக்குட்டியை வாங்கி பார்த்தீங்கன்னா அதுக்குண்டான பழக்கம், அதுக்குண்டான ஜல்லிக்கட்டு ட்ரைனிங் அனைத்தும் கொடுத்து கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷமாக அதுக்கு நல்லா ட்ரைனிங் கொடுத்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஜல்லிக்கட்டு மாடாக உருவாக்கி வச்சுருக்கேன். அதை எப்படி உருவாக்கணும்னு சொல்லி நேயர்களுக்காக காமிக்கிறேன் வாங்க. இந்த மாதிரி தானே. இவர் தான் நம்மளோட ஜல்லிக்கட்டு ராஜா. இது வந்து ராஜான்னு கூப்பிடுவோம். அது இன்னொரு இது தான் செவலன்னு கூப்பிடுவோம் இந்த மாட்டை. இவர் வந்து பார்த்தீங்கன்னா 3 வருஷமாக நம்ம ஜல்லிக்கட்டு தரையில் தான் இருக்கிறாரு. இந்த மாடு பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா பேரும் புகழும் நிறைய வாங்கி கொடுத்துருக்குது. இல்லாமல் பார்த்தீங்கன்னா இது நிறைய பரிசுகள் நிறைய வாங்கியிருக்கு. இந்த பரிசுலாம் நான் உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்க. இது எண்ணற்ற பரிசுகள் மட்டும் வாங்கி கொடுக்காம இப்போ என்னோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேர் வந்து கேபிள் பழனின்னு சொல்லுவாங்க. மாடை விற்கும்போது, அதாவது ஜல்லிக்கட்டு வாடியில் வைக்கும்போது கேபிள் பழனின்னு சொல்லி தான் வைக்குவோம். அப்போ கேபிள் பழனி மாடு வருதுன்னு சொன்னாலே அதுக்கு ஒரு தனி மவுசு மரியாதை இருக்குதுங்க. ஏன்னா நம்ம மாட்டாவுக்கும் நம்ம பேர் வந்து பார்த்தீங்கன்னா பழனின்னு சொல்லி எதனால பழனி தான். இப்போ ஒரு பண்ணை வச்சிருக்கோம். நம்ம பண்ணைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அவினாஷ் ஒருங்கிணைந்த பண்ணை வச்சிருக்கோம். நம்ம பண்ணையத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆடு, மாடு, கோழி இது மாதிரி ஒரு ஒருங்கிணைந்த பண்ணையாக நம்ம நிறைய பண்ணையில் நினைத்து வச்சிருக்கோம். நாட்டுக்கோழி இருக்குது, நாட்டு மாடு இருக்குது, நாட்டு ஆடு இருக்குது. மற்றபடி பார்த்தீங்கன்னா விவசாயம் இருக்குது. நம்ம வேர்க்கடலை பயிர் பண்ணுறோம், முருங்கை பயிர் பண்ணுறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா கொய்யா செடி வச்சுருக்கோம். நம்ம இதெல்லாம் ஒவ்வொன்றும் நான் அவங்களோட சேனலுக்காக நான் ஒவ்வொன்றும் தனித்தனி வீடியோவும் தர்றேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து நம்ம ஏங்க நீ ஒருங்கிணைந்த பண்ணையை வச்சு நீ ஏன் கேபிள் பழனின்னு சொல்லி பேர் வைக்கன்னா, நான் கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி நான் ஒரு 5 வருஷம் முன்னாடி கேபிள் நான் ஆரம்பிச்சேங்க. ஒரு கிட்டத்தட்ட சுற்றுவட்ட கிராமத்தில் 10 ஊரில் கேபிள் வச்சதால கேபிள் பழனினா சுத்தப்பட்ட கிராமம் பூரா தெரியுங்கிறதுனால கேபிள் பழனின்ற பேர்லேயே இந்த மாட்டை அவுக்கிறதுங்க. இதுதான் நம்ம அதிகமாக வாங்கல கேபிள் பழனி மாடு தான் அதுக்கு தனி மரியாதை இருக்குதுங்க. ஏன்னா நம்ம மாடு வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஒரு 30 வாடிக்கு மேலே ஊற்றுருக்கேன். ஒரு ஊரில் கூட நம்ம மாடு பிடிப்பட்டதில்லை. அதனால் நமக்கு இந்த மாடு வந்து நம்ம மாடு ஒரு ஊருக்கு வாடிக்கு கொண்டுக்கிட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா அது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கொடுக்க போகிறது மிஞ்சி போனால் ஒரு 1000 ரூபா 2000 மதிப்புள்ள பரிசு பொருள் தான் தருவாங்க. ஆனால் நமக்கு செலவாகக்கூடியது பார்த்தீங்கன்னா ஒரு 4000லேருந்து 5000 செலவாகும். ஆனால் நம்ம செலவுக்காகவோ அல்லது ஒரு பரிசு தொகைக்காக நம்ம விருப்பப்பட்டு மாட்டை கொண்டுகிட்டு போகிறது இல்லைங்க. ஒரு பேருக்கும் ஒரு புகழுக்காக தான் நம்ம மாட்டை வந்து ஒரு வாடிக்கு கொண்டுக்கிட்டு போகிறோம். பார்த்தீங்கன்னா ஒரு நாள் பொழுதுக்கும் நம்ம நிற்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு நாள் பொழுது நிற்கிறது, அன்னைக்கு பொழுதுக்கும் நம்ம டைம் வேஸ்ட்டு, எல்லாமே வேஸ்ட்டு. இன்னும் சில பேர் சொல்லுவாங்க இது வந்து ஜல்லிக்கட்டு மாதிரிலாம் வந்து பார்த்தோன்னா படித்தவங்களாம் சரியாக வளர்க்குறதில்ல சொல்லி சொல்கிறாங்க. அப்படிலாம் சொல்ல முடியாதுங்க. நான் ஒரு 2 டிகிரி ஹோல்டர் தான். நான் கூட தான் ஒரு ஜல்லிக்கட்டு மாடு வச்சுருக்கிறேன். இது வந்து தமிழரோட ஒரு பாரம்பரியங்க. தமிழோட பாரம்பரியத்துக்காக வளர்க்கக்கூடியதுங்கிறதுனால நம்மளும் ஆர்வமாக நமக்கும் அது மேலே ஒரு ஆர்வம் ஏற்பட்டு ஒரு 3 வருஷம் முன்னாடி வாங்கி இன்ன வரைக்கும் வளர்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கே பார்த்தீங்கன்னா ஒரு மினிமம் 100 ரூபா வரைக்கும் செலவாகிடுதுங்க. இதுக்கு ஒரு மினிமமாக நம்ம சொல்கிறோம். ஏன்னா நம்மகிட்ட பசுந்தீவனம் கொஞ்சம் இருக்கிறதால நம்ம ஆடு, மாடு, கோழிக்கு வெட்டி போடக்கூடிய தீவனத்தில் அதில் கொஞ்சம் இதுக்கு சேர்த்து வெட்டி போட்டுக்கிறோம். ஏன்னா நமக்கு செலவே 100 ரூபா மினிமம் செலவாகுது. ஏன்னா இதில் நம்ம செலவு தான் நமக்கு இதில் அதிகமே தவிர இதில் வருமானம் அதிகம் இல்லை. வருமானம் இல்லாட்டியும் பரவாயில்ல, நமக்கு ஒரு தமிழோட பாரம்பரியம் தமிழரோட பாரம்பரியம் அழிஞ்சிடக்கூடாதுனால நம்ம அந்த ஜல்லிக்கட்டு மாட்டை வச்சுருக்கிறோம். நம்ம அடுத்த வீடியோ போதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நம்ம கோழி இருக்குது, நமக்கு ஆடு இருக்குது, நம்ம நாட்டு மாடுகள் இருக்குது, நம்ம விவசாயிகள் நிறைய நான் விவசாயம் பண்ணியிருக்கிறேன்.
பல மரங்கள் நிறைய வச்சிருக்கிறேன். எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னா காட்டுறோம். நன்றிங்க. நன்றி, வணக்கம். வணக்கம்ண்ணா. இப்போ வந்து அண்ணனோட பேட்டியை பார்த்துருப்பீங்க. அவரோட காளைக்கு தான் நின்றுருக்கேன். இதை அடுத்த வீடியோவில் வந்து இந்த காளையோட பயிற்சிகளை பற்றி பார்ப்போம். அடுத்தது அவங்க பண்ணையில் என்னென்ன இருக்கோ அதை ஒவ்வொரு வீடியோவில் ஒவ்வொன்று பார்ப்போம். பாருங்கம்மா, காலை வெட்டுது பாருங்க மாடு. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.